ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணுன்னா, இந்த ராடில் பேக் சைடில் 45 mm லென்த்து மெயின்டைன் பண்ணணும். இது ராடு ஃபுல் லென்த்துக்கு பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக ஒரு 2 mm மைனஸ்லேயும் இருக்கும். இது ஆனால் அந்த பேக்கில் 45 லென்த்து மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு முதல்ல இப்படி தான் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு ராடுக்குமே பார்த்திங்கன்னா ஒர்க் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரோக்ராமில் ஜெட் வேல்யூ ஆல்ட்ரு பண்ணுவோம். இந்த ஜெட் -184 சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்போம். அதாவது ஒர்க்கில் 1 mm ப்ளஸில் இருந்ததுன்னா இங்கே 185 அந்த மாதிரி கொடுப்போம். அதுக்கு பதிலாக இப்போ சிஸ்டம் வேரியபிளை யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த லென்த்து மாறுற மாதிரி பண்ணியிருக்கான். இந்த -550 அந்த லென்த்து 184. அந்த -5202 பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னல் ஒர்க் ஆப்செட்டு. அதை நம்ம ஒர்க் மெஷர் பண்ணுவோம் இல்லையா, ராடில் ஃபேஸில் டச் பண்ணி Z0 மெஷர் பண்ணதும் இங்கே ஒரு 1 mm ப்ளஸில் இருக்குது அப்படின்னா அது அந்த 184 + 1 185 மாறிடும். அதேமாதிரி மைனஸில் இருந்துச்சுன்னா 183 ஆயிரும். அது ஆட்டோமேட்டிக்காக லென்த்து கால்குலேட் ஆகிக்கும். அதுக்கு தான் இந்த ஜெட் வேல்யூ Z -550 அப்படிங்கிறது 184. இந்த இடத்துல நம்ம ஒர்க் மெஷர் பண்ணிவிட்டு சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வேல்யூ மாறிக்கும். அதை இந்த மேக்ரோ வேரியபிளில் போய் செக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். லென்த் நம்ம ஈஸியாக ஒவ்வொரு தடவையும் நம்ம கால்குலேட் பண்ணி ப்ரோக்ராமில் ஆல்ட்ரு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அதுவே கால்குலேட் ஆகிக்கும் சிஸ்டம் வேரியபிள் யூஸ்